ஆஸ்ட்ரிச்ச கிவி கூட கம்பேர் பண்ணா 100 மடங்கு பெருசா இருக்கும். ஆனா கிவியோட முட்டையும் ஆஸ்ட்ரிச்சோட முட்டையும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த 2 முட்டையும் ஒரே அளவுல இருக்கிறத நீங்க பாப்பீங்க. கிவியோட 90% உடல் அதோட முட்டைய உருவாக்கவே போயிடுது. ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும்ல. ஆனா அதை விட அதிகமா இன்னொரு அனிமல் அனுபவிக்குது. பாபி ரூசா ஒரு ஓல்டஸ்ட் லிவிங் அனிமலாக பூமியில இருக்குது. பன்றியோட இனத்தை சேர்ந்த இந்த அனிமல் வளர வளர இதோட சேர்ந்து தந்தங்களும் வளர ஆரம்பிக்குது. பிரச்சனை என்னன்னா அந்த தந்தங்கள் வளர்றத நிறுத்தாது. ஒரு கட்டத்துல தந்தங்கள் வளர்ந்து விலங்கோட மண்டையோட்டை துளைச்சு சாவடிச்சிருது. ஒரு தேளால தண்ணிக்குள்ள 6 நாளைக்கு மூச்சு விடாம இருக்க முடியும். தேள்களோட உடல் அமைப்பு அதை தண்ணீருக்குள்ள நீந்த முடியாதபடி செஞ்சிடுது. சாகர வரைக்கும் அதனால தண்ணில இருந்து ஸ்விம் பண்ணி வெளியே வரவே முடியாது. இன்னொரு பக்கம் டால்பின்னால நல்லா ஸ்விம் பண்ண முடியும். ஆனா 10 நிமிஷத்துக்கு மேல டால்பின்னால மூச்சு பிடிச்சு தண்ணிக்குள்ள இருக்கவே முடியாது.